ஏப்பம் இது ஒரு சாதாரணமான விஷயம் தாங்க. ஆனா கூட நிறைய பேர் இருக்கும்போது சத்தமா ஏப்பம் விடுறோம் அப்படின்னா கூட இருக்கிறவங்களுக்கு அது தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். முதல்ல ஏப்பம் ஏன் வருது தெரியுமா? நம்ம தொண்டைக்கும் வயிற்றுக்கும் இடையே இருக்கக்கூடிய உணவு குழாயில அளவுக்கு அதிகமா காற்று இருக்கு அப்படின்னா நமக்கு ஏப்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேற என்னென்ன காரணங்களால வரும்? வேக வேகமா நம்ம சாப்பிடுறோம், வேக வேகமா தண்ணி குடிக்கிறோம், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை நம்ம நிறைய எடுத்துக்கிறோம், அஜீரண கோளாறு ஏற்பட்டிருக்கு, ஸ்ட்ரா மூலமா குடிக்கிறோம் போன்ற பல்வேறு விஷயங்கள்னாலையும் நமக்கு ஏப்பம் ஏற்படலாம். இந்த ஏப்பத்தை எப்படி எல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்கலைன் உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய காரத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை நாம கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். கீரை, இஞ்சி, ஜீரகம் போன்றவற்றை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். பப்பாளி டெய்லியும் 1 கப் சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. இது எல்லாவற்றையும் தாண்டி கொஞ்சம் நிறுத்தி நிதானமா சாப்பாட்டை மென்னு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை நம்ம சொம்புல குடிக்கும் போது வாய் வச்சு குடிக்க பழகுங்க. அதிகமா உங்க கூட இருக்கிறவங்கள யாரு ஏப்பம் விடுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது ஹெல்தி டாக்ஸ் வித் வேதா. அறிவோம் ஆரோக்கியம்.